லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலில் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ரொம்பவும் கம்மியான விலையில் நல்ல குவாலிட்டியான ஒரு தலையீத்து மாடு தான் வந்து பார்க்க போகிறோம். மாடு வந்து ஒரு சிந்தி கிராஸ் மாடு அப்படின்னே வந்து சொல்லலாம். 4 பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து மாடு 9 மாத சினையாக இருக்கிறதாகவும் கன்றுன்றதுக்கு இன்னொரு 15 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. தலையீத்துக்கு 12 to 13 லிட்டர் கறவை திறன் இந்த மாட்டுக்கிட்டேருந்து எதிர்பார்க்கலானும் அந்த பாலும் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டோட எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் 46,000 சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, விலை அனுசரித்து தரலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவகாசியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஆல் ஓவர் த தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசி விலையை கேட்டு அனுசரித்து வாங்கிக்கோங்க. நன்றி. 46,000 மட்டும்தான். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.